வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். முட்டைக்கோஸில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி சேர்த்து பார்ப்போம். ஒரு பவுல் எடுத்துக்கங்க. ஒரு 250 கிராம் முட்டைக்கோஸ் எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பவுலில் சேர்த்துப்போம். ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்துக்குங்க. ரவை சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்குங்க. ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு அரை கப் கடல மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்க தேவையில்ல, ஏன்னா கோஸ்லேயும் வெங்காயத்துலேயும் வந்து நம்மளுக்கு தண்ணி வரும், அதனால் நம்ம அப்படியே பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. நம்ம வடைக்கு எப்படி பிசையுமோ அதே அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. இந்த சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இதை போல் திரட்டி வச்சுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ ஒரு பீஸாக நம்ம எண்ணெயில் சேர்த்துப்போம். போட்ட உடனே திருப்பி விடாதீங்க. ஒரு பக்கம் நல்லா செவந்து வரட்டோங்க, அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விடுவோம். அடுப்பு வந்து கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா செவந்துருக்கு. இப்போ நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுருவோம். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க, நல்லா செவந்து வரட்டும். பாருங்க, நல்லா செவந்துச்சு. இப்போ வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான நல்ல டேஸ்டான கிறிஸ்பியான முட்டைக்கோஸ் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எம்எஸ் குக்கிங் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.